வணக்கம் வெல்கம் பேக் டு 1GB Tech சேனல். ஸோ அமேசான்லையும் ஃப்ளிப்கார்ட்லையும் எக்கச்சக்கமான ஆஃபர்ஸ் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அதுலேயும் இந்த boAt ஸ்மார்ட் வாட்சஸ்ல நான் பிரைஸ் ட்ராப் ஆகிறத பார்த்தேன். ஸோ ஒரு 4 பெஸ்ட்டான ஸ்மார்ட் வாட்சஸ் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். உங்களோட பட்ஜெட் அண்டர் 2000 ஒரு பெஸ்ட் ஸ்மார்ட் வாட்ச் வாங்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்காக AMOLED டிஸ்பிளே இருக்கு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் IP ரேட்டிங், ப்ளூடூத் காலிங், இது போல பல ஃபீச்சர்ஸ் வந்து இங்க இருக்கு. ஸோ எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்க்கலாம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது 1GB Tech சேனல். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அன்பாக்சிங் அப்படின்னு பார்க்கும்போது பாக்ஸும் உள்ள இருக்க வாட்சும் மட்டும் தான் சேஞ்ச் ஆகும். மற்றபடி எல்லாமே ஒன்னா தான் இருக்கும். ஃப்ரண்ட்ல வாட்சோட இமேஜ், மாடல் நேம் கொடுத்துருக்காங்க. பேக் சைட் திருப்பி பார்த்தோம்னா ஹைலைட்டான ஃபீச்சர்ஸ் என்னென்னு கொடுத்துருக்காங்க. சீலை கட் பண்ணிட்டு பாக்ஸை ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா எடுத்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா வாட்ச் தான் வந்து கொடுத்துருக்காங்க. டாப்ல இருக்கக்கூடிய இந்த ஒரு ஸ்டிக்கரை ரிமூவ் பண்ணிட்டு வாட்சை ஆன் பண்ணிட்டு சைட்ல வச்சிடலாம். நெக்ஸ்ட் யூசர் மேனுவல், ஸ்டிக்கர்ஸ் அண்ட் வாரண்டி கார்டு எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. சார்ஜ் போடுறதுக்கான மேக்னெட்டிக் கேபிள் இருக்கு. ஹெல்த் அண்ட் வெல்னஸ் அண்ட் மற்ற ஃபீச்சர்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது இந்த 4 வாட்சஸ்லயுமே எந்த ஒரு மாற்றமே இல்லை. எல்லாமே வந்து சேமா தான் இருக்கும். இந்த 4 வாட்சஸ்லயுமே ஹார்ட் ரேட் மானிட்டரிங் கொடுத்துருக்காங்க, SpO2 கொடுத்துருக்காங்க, அண்ட் ஸ்லீப் ட்ராக்கிங் உங்களால வந்து பண்ணிக்க முடியும். அண்ட் பிரீத்திங் எக்ஸசைஸ்மே வந்து கொடுத்துருக்காங்க. இது எல்லாத்தையுமே வந்து பாத்தீங்கன்னா இவங்களோட கிரஸ்ட் ஆப்லயே அவங்களால வந்து மானிட்டரிங் பண்ணிக்க முடியும். ஃபீச்சர்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது செல்ஃபி எல்லாம் எடுக்கிறீங்க அப்படின்ற பட்சத்துல கேமரா கண்ட்ரோல் வந்து பண்ணிக்க முடியும். நெக்ஸ்ட் சாங் ப்ரீவியஸ் சாங்லாம் மாத்தணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மியூசிக் கண்ட்ரோலுமே வந்து கொடுத்துருக்காங்க. வால்யூம் கண்ட்ரோல் கூட உங்களால பண்ணிக்க முடியும். ப்ளூடூத் காலிங்கை பொறுத்த வரைக்கும் எல்லாத்துலயுமே வந்து பாத்தீங்கன்னா ரைட் சைட்ல மைக்கு, லெஃப்ட் சைட்ல வந்து ஸ்பீக்கர் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ காலிங் இங்கேயே வந்து உங்களால பண்ணிக்க முடியும். அதே போல டயலர் ஆப்ஷன் நீங்க யூஸ் பண்ணி டைரக்டா இங்கே இருந்து கால் பண்ணிக்க முடியும். ஒரு 20 கான்டாக்ட்ஸ் நீங்க வந்து சேவ் பண்ணிக்கலாம். டைரக்டா இங்கே இருந்தே கால் பண்ணி பேசிக்கலாம். இந்த 4 வாட்ச்லயுமே ப்ளூடூத் காலிங் அண்ட் மற்ற ஃபீச்சர்ஸ்மே சேமா தான் இருக்கும். அண்ட் அது மட்டும் இல்லாம எக்கச்சக்கமான வாட்ச் ஃபேஸஸ்மே வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த வாட்சஸ்ல DIY வாட்ச் ஃபேஸஸ் ஸ்டுடியோ வந்து கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ஏற்ற மாதிரி சூப்பரா வந்து கஸ்டமைஸ் பண்ணி வாட்ச் ஃபேஸஸ் செட் பண்ணிக்க முடியும். இவங்களோட boAt கிரஸ்ட் ஆப் மூலமா வெல்னஸ் அண்ட் ஃபிட்னஸ் க்ரூ இருக்கு. உங்க ஃப்ரெண்டோட ஆக்டிவிட்டீஸையும் நீங்க மிங்கிள் பண்ணி பண்ற மாதிரி சில ஆக்டிவிட்டீஸ்லாம் இருக்கு. ஃபிட்னஸ் படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு. ஒர்க் அவுட்லாம் நீங்க வீடியோ பார்த்து பண்ற மாதிரி எல்லாம் சில ஆப்ஷன் கூட இருக்கு. உங்க ஃப்ரெண்ட் என்னென்ன எக்ஸசைஸ் பண்றாங்களோ அதுக்கு பிளான் பண்ணி நீங்களும் பண்றீங்க அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு சில ரிவார்ட்ஸும் கிடைக்கும். இந்த வாட்சஸோட OS நான் யூஸ் பண்ணி பார்த்த வரைக்கும் ரொம்பவுமே ஸ்மூத்தா இருக்கு யூஸ் பண்றதுக்குலாம். ஃபர்ஸ்ட் உங்களோட பட்ஜெட் 1000 ரூபாய் அப்படின்னா boAtல வேவ் சிக்மா அப்படின்னு சொல்லி இந்த ஒரு வாட்சை நீங்க ட்ரை பண்ணலாம். ஆக்சுவலா இதோட பிரைஸ் அப்படின்னு பார்க்கும்போது 1500 ரூபாய் சேலுக்கு முன்னாடி வந்து போட்டிருந்தாங்க. இப்போ இந்த சேல்ல வந்து பாத்தீங்கன்னா 1000 ரூபாய் பிரைஸ் போட்டிருக்காங்க. 500 ரூபாய் பிரைஸ் டிராப் ஆயிருக்கு. டிசைன் அப்படின்னு பார்க்கும்போது ஃபுல் அண்ட் ஃபுல் பிளாஸ்டிக்ல தான் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு குவாலிட்டியா இருக்கு. அண்ட் அது மட்டும் இல்லாம டிட்டாச்சபிள் ஸ்டாப் தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்க ரிமூவ் பண்ணிட்டு வேற ஸ்டாப் கூட உங்களால மாத்திக்க முடியும். சைட்ல கண்ட்ரோல் பட்டன் அண்ட் அது மட்டும் இல்லாம மைக்கு, இந்த சைடு வந்து பாத்தீங்கன்னா ஸ்பீக்கரும் வந்து கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு பெசல்லெஸ் டிஸ்பிளே வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா தாராளமா ட்ரை பண்ணலாம். இதுல IP67 ரேட்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. டைரக்டா நீங்க தண்ணிக்குள்ளேயே போடலாம். மலையில எல்லாம் நிறைய வாட்ச் யூஸ் பண்றீங்க அப்படின்ற பட்சத்துல எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. இதோட டிஸ்பிளே அப்படின்னு பார்க்கும்போது 2.1 இன்ச் HD டிஸ்பிளே வந்து கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலா டிஸ்பிளேயோட குவாலிட்டி வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு பிரைஸ் செக்மெண்ட்டுக்கு ரொம்பவே சூப்பரா இருக்கு. 515 இன்ச் பீக் பிரைட்னஸ் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்க அவுட்டோர் எல்லாம் யூஸ் பண்றீங்க அப்படின்ற பட்சத்துல டிஸ்பிளேவோட பிரைட்னஸ் லெவல் நல்லாவே இருக்கு. 100+ வாட்ச் ஃபேஸஸ் வந்து கொடுத்துருக்காங்க. உங்களோட ஃபேஸையும் நீங்க கஸ்டமைஸ் பண்ணி வச்சுக்க முடியும். பேட்டரி கெபாசிட்டி அப்படின்னு பார்க்கும்போது நீங்க ப்ளூடூத் காலிங்லாம் எனேபிள் பண்ணி யூஸ் பண்றீங்க அப்படின்னா 2 நாளைக்கான பேட்டரி லைஃப் இருக்கும். நீங்க நார்மல் யூஸ் தான் பண்றீங்க அப்படின்னா 5 நாளைக்கான பேட்டரி லைஃப் உங்களுக்கு இருக்கும். 700+ ஆக்டிவ் மோட்ஸ் கொடுத்துருக்காங்க. டே டு டே லைஃப்ல நம்ம யூஸ் பண்ணக்கூடிய மோட்ஸ் நிறைய இருக்கு. ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கு. நீங்க பெட்டெல்லாம் வாக்கிங் கூட்டு போறீங்கன்னா வாக்கிங் பெட்னு ஒரு ஆப்ஷன் கூட இருக்கு. இந்த ஒரு பிரைஸ் ரேஞ்சுக்கு கால் குவாலிட்டி வைஸ் ரொம்பவே நல்லா இருக்கு. இதோட பிரைஸ் அப்படின்னு பார்க்கும்போது 1000 ரூபாய் பிரைஸ் போட்டிருக்காங்க. கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்க. நெக்ஸ்ட் உங்களோட பட்ஜெட் 1300 ரூபாய் அப்படின்னா வேவ் கால் 2 அப்படின்ற இந்த வாட்ச் நீங்க சூஸ் பண்ணலாம். இதுலயும் வந்து பாத்தீங்கன்னா டிட்டாச்சபிள் ஸ்டாப் தான் கொடுத்துருக்காங்க. சைட்ல மைக் அண்ட் ஸ்பீக்கருமே வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் ஃபுல் வந்து பாத்தீங்கன்னா பிளாஸ்டிக்ல தான் இருக்கு. டிஸ்பிளேவோட சைஸ் அப்படின்னு பார்க்கும்போது 1.83 இன்ச் HD டிஸ்பிளே வந்து கொடுத்துருக்காங்க. டிஸ்பிளேவோட குவாலிட்டி வைஸ் பார்க்கிறதுக்கு இதுவுமே நல்லா தான் இருக்கு. 515 இன்ச் பீக் பிரைட்னஸ் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்க அவுட்டோர் எல்லாம் யூஸ் பண்றீங்க அப்படின்ற பட்சத்துல டிஸ்பிளே பார்க்கிறதுக்கு நல்லா இருக்கு. வாட்ச் ஃபேஸஸ் அப்படின்னு பார்க்கும்போது 1000+ வாட்ச் ஃபேஸஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களோட ஃபேஸையும் உங்களால கஸ்டமைஸ் பண்ணி வைக்க முடியும். பார்க்கிறதுக்கு வாட்ச் ஃபேஸஸ் எல்லாம் ரொம்பவே நல்லா இருக்கு. பேட்டரி லைஃப் அப்படின்னு பார்க்கும்போது 7 டேஸ்க்கான பேட்டரி லைஃப் உங்களுக்கு கிடைக்கும். அதே போல இந்த ப்ளூடூத் காலிங்லாம் யூஸ் பண்றீங்க அப்படின்னா 3 நாளைக்கான பேட்டரி லைஃப் உங்களுக்கு இருக்கும். இதுலயும் IP67 ரேட்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. பிரைஸ் அப்படின்னு பார்க்கும்போது ஆல்ரெடி சொன்ன மாதிரி 1300 ரூபாய் உங்களோட பட்ஜெட் அப்படின்னா தாராளமா சூஸ் பண்ணலாம். உங்களுக்கு ஒரு ரவுண்ட் டயல்ல பார்க்கிறதுக்கு கொஞ்சம் பிரீமியமா இருக்கக்கூடிய வாட்ச் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா
போட்ல லூனார் கனெக்ட் கேஸ் அப்படின்னு சொல்லி இந்த ஒரு வாட்ச் இருக்கு. ஆக்சுவலா இதோட பிரைஸ் அப்படின்னு பார்க்கும்போது 2000 ரூபாய் பிரைஸ் போட்டிருந்தாங்க சேலுக்கு முன்னாடி. இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு 300 ரூபாய் கம்மி பண்ணி 1700 ரூபாய்க்கு சேல் பண்றாங்க. போட் இப்போ வரக்கூடிய மாடல் எல்லாத்துலயுமே வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராப்ல வந்து லான்ச் பண்றாங்க. டிஸ்பிளே அப்படின்னு பார்க்கும்போது 1.43 இன்ச் AMOLED டிஸ்பிளே வந்து யூஸ் பண்ணிருக்காங்க அண்ட் 2.5D கர்வ்டு டிஸ்பிளேயோட வருது. டிஸ்பிளே பாக்குறதுக்கு அந்த டெக்ஸ்டா இருக்கட்டும் இல்ல வாட்ச் ஃபேஸஸ்லாம் நீங்க வைக்கிறீங்க அப்படின்ற பட்சத்துல ரொம்பவுமே வந்து சூப்பரா இருக்கு. பீக் பிரைட்னஸ் 700 nits வந்து கொடுத்திருக்காங்க. நீங்க அவுட்டோர்ல எல்லாம் போய் யூஸ் பண்றீங்க அப்படின்ற பட்சத்துல டிஸ்பிளே பாக்குறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்கு. அண்ட் இதுல பேட்டரி லைஃப்மே உங்களுக்கு அதிகமா தான் இருக்கும். 10 நாளைக்கான பேட்டரி லைஃப் உங்களுக்கு கிடைக்கும் நார்மல் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா. ப்ளூடூத் காலிங்லாம் நீங்க எனேபிள் பண்ணி யூஸ் பண்றீங்க அப்படின்ற பட்சத்துல ஒரு 3 நாள் 4 நாள் வந்து நிக்கும். 100+ ஸ்போர்ட்ஸ் மோட்மே வந்து கொடுத்திருக்காங்க. அண்ட் இன்னொரு ஹைலைட்டான விஷயம் இதுல IP68 ரேட்டிங் வந்து கொடுத்திருக்காங்க. சோ இதனால நீங்க மலையில நினைறீங்க ஸ்விம் எல்லாம் பண்றீங்க அப்படின்ற பட்சத்துல தாராளமா ட்ரை பண்ணலாம். பிரைஸ் அப்படின்னு பார்க்கும்போது 1700 ரூபாய் பிரைஸ் போட்டிருக்காங்க. உங்களோட பட்ஜெட் 2000 ரூபாய் அப்படின்னா அல்டிமா க்ரோனோஸ் நீங்க சூஸ் பண்ணலாம். டிசைன் அப்படின்னு பார்க்கும்போது நான் வந்து ஸ்ட்ராப் கொஞ்சம் டிஃப்ரெண்டா வாங்கணும் அப்படின்றதுக்காக லெதர் மாதிரி இருக்க டைப் வந்து வாங்கியிருந்தேன். ஆக்சுவலா இதுலயே வந்து லப்பர் ஸ்ட்ராப்மே வந்து வச்சிருக்காங்க. சோ இது வந்து பாக்குறதுக்கு ரொம்பவே பிரீமியமா இருக்கு. நீங்க கையில எல்லாம் கட்டுறீங்க அப்படின்னா ஒரு லெதர் வாட்ச்க்கான ஃபீல் வந்து கொஞ்சம் பிரீமியமா வந்து கொடுக்குது. டிஸ்பிளே சைஸ் அப்படின்னு பார்க்கும்போது 1.96 இன்ச் AMOLED டிஸ்பிளே வந்து யூஸ் பண்ணிருக்காங்க. டிஸ்பிளே பாக்குறதுக்கு குவாலிட்டி வைஸ் நல்லாவே இருக்கு. அண்ட் அதே போல 650 nits பீக் பிரைட்னஸ் வந்து கொடுத்திருக்காங்க. நீங்க அவுட்டோர்ல எல்லாம் போய் யூஸ் பண்றீங்க அப்படின்ற பட்சத்துல பிரைட்னஸ் லெவல் நல்லாவே இருக்கு. வாட்ச் ஃபேஸஸ் அப்படின்னு பார்க்கும்போது 100+ வாட்ச் ஃபேஸஸ் வந்து கொடுத்திருக்காங்க. சோ உங்களோட ஃபேஸையும் உங்களால கஸ்டமைஸ் பண்ணி வச்சுக்க முடியும். பேட்டரி கெபாசிட்டி அப்படின்னு பார்க்கும்போது 7 நாளைக்கான பேட்டரி லைஃப் உங்களுக்கு கிடைக்கும். அதே போல இந்த ப்ளூடூத் காலிங்லாம் யூஸ் பண்றீங்க அப்படின்னா 3 நாளைக்கான பேட்டரி லைஃப் இருக்கும். ரைட் சைடுல மைக்கும் லெஃப்ட் சைடுல ஸ்பீக்கரும் வந்து கொடுத்திருக்காங்க. சோ ப்ளூடூத் காலிங்கை பொறுத்த வரைக்கும் நீங்க இதுலயே டைரக்டா டயல் பண்ணி பேசிக்க முடியும். கான்டாக்ட் சேவ் பண்ணிக்கலாம். எல்லா வாட்ச்லயும் இருக்க மாதிரி சேமா தான் இருக்கு. கால் குவாலிட்டி வைஸ் பார்க்கும்போது நல்ல ஒரு லவுடரான ஃபீல் வந்து இருக்கு. இதுல 700+ ஆக்டிவ் மோட்ஸ் வந்து கொடுத்திருக்காங்க. IP67 ரேட்டிங் இருக்கு. தண்ணியில எல்லாம் போடுறீங்க அப்படின்ற பட்சத்துல எந்த ஒரு பிரச்சனையும் வராது. பிரைஸ் அப்படின்னு பார்க்கும்போது 2000 ரூபாய் பிரைஸ் போட்டிருக்காங்க. கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்திருக்கேன், செக் பண்ணி பாருங்க. 1000 ரூபாயில இருந்து 2000 ரூபாய் வரைக்கும் இந்த 4 வாட்ச்ல நீங்க எந்த வாட்ச் வேணாலும் சூஸ் பண்ணிக்கலாம் உங்களோட பட்ஜெட்டுக்கு ஏத்த மாதிரி. சோ இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோ மீட் பண்ணலாம். பை.